ஹை காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதாவது வந்து நம்ம செகண்ட் ஹேண்ட்ல வந்து உங்க ட்ரீம் பைக் எப்படி நம்ம எடுக்கலாம், கொஞ்சம் ஈஸியான வேலை வந்து நான் சொல்லித்தரேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உங்க நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நம்ம ட்ரீம் பைக் எடுக்கணும், நம்ம இது பண்ணி எடுக்கணும் அப்படின்னு இருப்பீங்க. பட் நம்ம வீட்டில் வந்து அமௌண்ட் இருக்காது. ஸோ சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். நம்ம அதை வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் நம்ம ஈஸியான மெத்தட்ல எப்படி எடுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க புது பைக் எடுக்கிறதுனா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து R15 எடுத்துக்கலாம். R15 V3 எடுத்தா கூட இப்போ வந்து நீங்க எக்ஸோரூம் ப்ரைஸ் ஆன்ரோட் ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு 175 அந்த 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 கான்செப்ட்ல வந்துடும். ஓகே, 175 போட்டு நம்ம எடுத்துட்டு நம்ம அதுக்கு வந்து இப்போ இஎம்ஐ போட்டால் கூட நம்ம மேக்ஸிமம் 3 இயர்ஸ், மினிமம் 1.5 இயர்ஸ்னாச்சும் கட்டணும். நம்ம மந்த்லி அதை கட்டிக்கிட்டே இருக்கணும். அது என்ன சொல்றது, அது ஒரு வெறுப்பாயிரும். நம்ம பைக்கு மேலே அந்த வெறுப்பை காட்டுற மாதிரி ஆயிரும். அதாவது வந்து நம்ம பைக்கு மேலே ஒரு கேர் வராது, ஒரு இது வராது. ஓகேவா, இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டுறீங்கன்னா ஒரு 50, மினிமம் ஒரு 50,000 கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஷோரூம்ல. ஓகேவா, அந்த 50,000 கையில் வச்சிருங்க. அதோட இன்னும் ஒரு 10,000 இல்லை ஒரு 20,000 போட்டு செகண்ட் ஹேண்ட்ஸ்ல தேடினீங்கன்னு வச்சுக்கோங்க. செகண்ட் ஹேண்ட்ல வந்து அந்த பைக் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல கண்டிஷன், குட் கண்டிஷன்ல எடுத்துக்கலாம். நான் செகண்ட் ஹேண்ட்ல எப்படி எடுக்குது நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இது புது பைக் எடுக்கிறது வந்து அவ்வளோ காசு நம்ம போடுறோம். இதே நம்ம செகண்ட் ஹேண்ட்ல எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. எடுத்து நம்ம என்னென்ன செலவு பண்ணுமோ, அதாவது எடுக்கும் போது கரெக்டாக எடுத்துக்கணும், நல்லா பார்த்து எடுத்துக்கணும். இப்போ அதாவது வந்து 20,000 ஓடின வண்டியா, 20,000 ஓடின வண்டியா பார்த்துக்கணும். அதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில பேர் கிலோமீட்டர் வந்து ஏமாத்துறாங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். டயர் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டயரை வந்து எத்தனாவது டயர்னு பாருங்க. கம்பெனியில் கொடுத்த டயர்னா, கம்பெனியில் கொடுத்த டயர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு 20,000 வரும். கம்பெனியில் கொடுத்த டயரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 லைஃப் வரும். சப்போஸ் பர்ன் அவுட் அவங்க இதுன்னு போட்டு தேய்ச்சிருந்தா கூட ஒரு மினிமம் ஒரு 17 to 18,000 வரும். ஓகேவா, நம்ம அந்த அத்தனை கிலோமீட்டர் வந்து அந்த பைக் வரும். அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, அந்த டயரை பார்த்துட்டீங்களா, பார்த்துட்டு ரெண்டாவது டயரா இருந்துச்சுன்னா, அதாவது அவங்க செகண்ட் டைம் அந்த டயரை போட்டிருக்காங்கன்னா அது 20,000 மேலே ஓடின வண்டி. ஓகேவா, அதை முதல்ல பார்த்துக்கோங்க. அடுத்தது நீங்க பாக்குறீங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஜின் கிட்ட வந்து ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 1 மினிட்னாச்சு இன்ஜின் கிட்ட அப்படியே உட்காந்து பாருங்க. இன்ஜின் சவுண்டு தவிர்த்து வேற என்ன சவுண்ட் வருதா உள்ளக்கு. அந்த ஒரு சில வண்டிலாம் பாத்தீங்கன்னா வால்வு அந்த இந்த சவுண்ட் வரும், வால்வு டைமிங் சவுண்ட் ஒன்று வரும், டைமிங் செயின் சவுண்ட் ஒன்று வரும். வால்வு மேல வந்து அந்த டப் டப் சவுண்டும்பாங்க. அது பேரு வந்து சரியா ஞாபகம் இல்லை, அது பேர் டப் டப் சவுண்டும்பாங்க. ஓகேவா, உங்களுக்கு அந்த சவுண்டு ஒன்று வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் ஹெட்டு பிரிச்சு அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி வரும். ஒரு சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிஸ்டனே போயிருக்கும், இல்ல உள்ள வர அந்த கிராங்க் ஷாஃப்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த வண்டியில வந்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீங்க அதை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சைலன்சர் வருதுல, சைலன்சர் ஓட்டையோட நீங்க கை வச்சு அடிச்சு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின்குள்ள இருக்க சவுண்ட் அப்படியே கரெக்டா கிளியரா கேட்கும். உங்களுக்கு இன்ஜின்குள்ள இருக்க சவுண்ட் தான் இப்படி கிளியரா கேட்கும். ஓகேவா, நீங்க அதுல ஈஸியா பார்த்துக்கலாம். இப்போ நீங்க அந்த செகண்ட் ஹேண்ட் பைக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், நீங்க புது பைக் எடுக்கலாம். எடுத்துட்டு நீங்க சப்போஸ் அதை என்ன சொல்றது மாடிஃபிகேஷன் பண்ணலாம்னு தோணும். பட் ஒரு சில பேர் என்ன சொல்லுவீங்க, மாடிஃபிகேஷன் பண்றதுக்கு பதிலாக என்ன சொல்றது, புது வண்டினால ஒரிஜினாலிட்டிக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் தாட்ல இருக்கும், மனசுல இருக்கும். ஓகேவா, புது வண்டி வந்து ஒரிஜினாலிட்டி நம்ம போகக்கூடாதுன்னு அப்படின்னு நாம நினைப்போம். ஓகேவா, அதனால இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இதே நம்ம செகண்ட் ஹேண்ட்ல எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எப்படியும் கொஞ்சம் லோ மாடலா எடுத்தா கூட பெயிண்டிங்லாம் போயிருக்கும், ஸ்கிராச்சஸ் இருக்கும். அதனால என்ன பண்ணணும், நம்ம பெயிண்டிங் விடணும்னு தோணும். ஓகேவா, நீங்க புது வண்டி வாங்கி செலவு பண்றதை விட செகண்ட் ஹேண்ட்ஸ்ல வாங்கி நீங்க ஒரு மினிமம் கொஞ்சம் செலவு பண்ணீங்கனாலே வண்டி சூப்பரா இருக்கும். இப்போ நீங்க புது வண்டி வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ உங்க ஏரியால சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உங்க ஏரியால வந்து ஒரு NS200 வச்சுக்கோங்க. NS200 உங்க ஏரியால ஒரு 10 பேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்களும் ஒரு புது வண்டி எடுக்கிறீங்கன்னா அந்த 10 பேரோட தான் நீங்க இருப்பீங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி நீங்களும் அதுல தான் இருப்பீங்க. இதே நீங்க வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ்ல பைக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. செகண்ட் ஹேண்ட்ஸ்ல பைக் எடுத்து அது கொஞ்சம் மாடிஃபைடு, ஏன்னா செகண்ட் ஹேண்ட் தானே எடுத்தோம், நம்ம மாடிஃபைட் பண்ண தோணும். ஏன்னா வண்டி நல்லா இருக்காது செகண்ட் ஹேண்ட் எடுக்கும், பெயிண்டிங் ஸ்கின் அதெல்லாம் எதுவும் நல்லா இருக்காது. ஒன்று ராப்பிங் பண்ணணும்னு தோணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணலான்னு தோணும். நீங்க அதை பெயிண்டிங் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கரிங்க, ரிம்ஸ், டயர்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா வண்டி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்பர் பிளேட்ஸ்ல இருந்து மெயினா நான் என்ன சொல்றேன்னா, செகண்ட் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா நம்பர் பிளேட் மட்டும் ஒரு நீட்டா போடுங்க. நம்பர் பிளேட்டை வந்து நீட்டா போட்டுக்கோங்க. ஸ்டிக்கரிங் வந்து ரொம்ப கச்சகச்சனும் வேணாம், ரொம்ப இதாகவும் வேணாம், மீடியமா லைட்டா என்னென்ன வண்டிக்கு என்னென்ன தேவையோ அதை ஒட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி சூப்பரா இருக்கும். ஓகேவா, நம்ம வண்டி சூப்பரா இருக்கும். நீங்க அதே வந்து என்ன சொல்றது, அதான் அந்த நீங்க 10 பேர்த்துல
ஒருத்தரா யூனிஃபார்ம் மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க. இதே நம்ம செகண்ட் ஹேண்ட்ல எடுத்து நம்ம மாடிஃபைட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து தனியா தெரியும். நம்ம ஏரியால வந்து நம்மளுக்கும் என்ன நம்ம ட்ரீம் பைக் என்ன ஸ்டோண்டர்னா நம்மளும் என்ன ஸ்டோண்டர் எடுக்கிறோம், பட் நம்ம செகண்ட் ஹேண்ட்ல எடுக்கிறோம். இருந்தாலும் என்ன சொல்றது, இன்ஜின்லாம் நீங்க கரெக்டா பார்த்து எடுத்துட்டு நம்ம மற்றபடி மேற்கொண்டு நம்ம மாடிஃபிகேஷன் பண்றதெல்லாம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, வண்டி சூப்பரா இருக்கும். ரெண்டாவது தனியா இருக்கும். ஓகேவா, வண்டி வந்து தனியா இருக்கும், உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். வண்டி என்ன சொல்றது, இப்போ உங்க ஏரியாலே எடுத்துட்டு போறீங்க, நீங்களே தான் ஓட்டிட்டு இருக்கீங்க. இப்ப பக்கத்து சந்தில இருந்து ஒருத்த பார்த்தோன்னா விழுந்து போல அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க ஏன்னா நீங்க அடிக்கடி எடுத்து போயிட்டு வரீங்க உங்க பைக்னால. இப்ப இதே உங்க ஃப்ரெண்ட் எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு இதே உங்க ஃப்ரெண்ட் எடுத்துட்டு போனாலும் தெரியும், ஓ இது இவரோட பைக் தனியா இருக்கு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஓகேவா, நம்மளுக்கு ஏரியால வந்து நம்ம பைக் மட்டும் தனியா தெரியும். அதுதான் நான் சொல்றது. ஏன்னா செகண்ட் ஹேண்ட்ல வந்து நம்ம புதுசு எடுக்கலாம், ஒன்றும் இது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சில மிடில் கிளாஸ்லாம் தெரியும், நம்மளுக்கு மிடில் கிளாஸ்னாலே நம்ம நினைச்சது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. ஓகேவா, நம்ம அதனால என்ன சொல்றது, செகண்ட் ஹேண்ட்ல எடுக்கலாம், எடுத்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு வெயிட் பண்ணி எடுக்கிறதுனால எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அந்த இஎம்ஐ அந்த இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ண தோணும். இதே நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருப்போம். ஓகேவா, நம்ம இதுவே ரொம்ப நாள் வெயிட் பண்ணி எடுத்து அதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு அதெல்லாம் ஒரு வழி. அது மிடில் கிளாஸ் பசங்க மட்டும்தான் தெரியும், உங்களுக்கே சொல்ல வேண்டியதுன்னு இல்லை. மிடில் கிளாஸ் பசங்க மட்டும்தான் அந்த வழி தெரியும். ஓகேவா, நம்ம வந்து ரொம்பவும் பணக்காரங்களாம் பொறுக்க தேவையில்ல. நம்மளுக்கு தேவை நம்ம இதுதான், நம்ம ட்ரீம் தான். நம்ம ட்ரீம் அடையணும்னா நம்ம இப்படியும் கூட பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ஃபியூ டிப்ஸுக்கு தான் சொல்றதுக்காக சொன்னேன். நண்பா, இது நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ கொஞ்சம் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. எதுக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. கமெண்ட்ல ஏன்னா மீதி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க நண்பா. தேங்க்யூ நண்பா.